ராமா ஹரே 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 கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா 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 ஹரே ஹரே. ஓம் சச்சித். ஹரே கிருஷ்ணா. வந்துக்கு எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நீ நிறைய பேர் வராம இருக்காங்க. சரி, ஓகே, பார்ப்போம் எத்தனை வரான்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. சரி, நாம நேற்றுக்கு எத்தனை ஸ்லோகத்துல விட்டோம் ஞாபகம் இருக்கா? இரண்டாவது ஸ்லோகத்துல ஆரம்பிக்கணும் இல்லைங்களா? கரெக்ட். இந்த ஸ்லோகத்தை நம்ம விட்டுருக்கோம். இரண்டாவது ஸ்லோகத்தை யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? ஸ்லோகம் படிக்க ஆர்வம் தான் படிங்க, இதை நானே முடிச்சு பழி பண்ணிடுறேன். சரி, இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முதல் ஸ்லோகத்துல திருவாசகர் பேசினார் இல்லைங்களா? முதல் ஸ்லோகம். இப்ப இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துல சஞ்சயன் பேசுறார். சஞ்சயனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சஞ்சயன்னா யாருன்றது தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சஞ்சயனோட பாத்தீங்கன்னா வியாசருடைய சிஷியம் அவரு, சீடர் அவரு. பிதாமகருக்கு பாத்தீங்கன்னா அவர் ஒரு தேரோட்டி, அவரோட தேரோட்டியா இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல திருவாசகர் வியாசர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னா, உனக்கு அங்க வார்ல நடக்கிறதுக்கு எல்லா விஷயம் நீ பண்ணணும் இல்லையா? அதனால உனக்கு நீ ஒரு நாடு சக்கரவர்த்தியா இருக்கிற, அதனால உனக்கு கண் பார்வை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, திருவாசகன் சொன்னா எனக்கு வேண்டாம், என்னுடைய செக்ரட்டரி இருக்காரு இல்லையா சஞ்சயனுக்கு அந்த இதை கொடுங்க அப்படின்னு. சரி, ஓகே அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு இடையில ஒரு வாட்டி பகவான் சமரசம் பேசுறதுக்காக வந்திருக்கார். அவங்க தூது வந்திருக்கிறார். அந்த இடத்துல துரியோதனன் ஒரு சில தப்பு எல்லாம் பண்றாரு. அந்த இடத்துல பகவானை அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் பண்றாரு. இது பகவானுக்கு தெரியும் இல்லையா? எல்லா விஷயம் தெரியும். அவர் அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஒரு ரூபத்தை பகவான் காட்டுறாரு. யாருக்கு? துரியோதனனுக்கு. அந்த மாதிரி ஒரு ரூபத்தை காட்டும் போது அங்க என்ன நடக்குது, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரு திருதராஷ்டிரர் கேட்கிறாரு. ஏன்னா மற்றவங்க எல்லாருக்கும், சபையில் உள்ள எல்லாரும் அப்படியே மானத்தால கட்டுண்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா துரியோதனன் மட்டும் அவனோட இறப்பை காட்டுறாரு பகவான். நீ கடைசி காலத்துல எப்படி இறப்புன்றத அவர் காட்டுறார். அப்போ இந்த இடத்துல திருதராஷ்டிரர் கேட்கிறாங்க, என்ன நடக்குது இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரர் கேட்கிறாரு. அப்போ அவருக்கு இதெல்லாம் நீ பார்க்கணும்னு ஆசைப்படுற இல்லையா, உனக்கு கண் பார்வை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பகவான் கண் பார்வை கொடுக்குறாரு அவருக்கு. அப்போ தன்னுடைய ரூபத்தை காட்டுறார், அந்த இடத்துல காட்டுறாரு. அதை பார்த்த உடனே அவனால பார்க்க முடியல, திருதராஷ்டிரரை பார்க்க முடியல. ஏன்னா பகவான் பாத்தீங்கன்னா அவனை ஒரு ஒரு பௌதிக தன்மையில இருக்கார் திருதராஷ்டிரர். அதனால உண்மையான ரூபத்தை அவனால பார்க்க முடியல, உணர முடியல. கண்ணெல்லாம் கூசுது, எனக்கு கண்ணெல்லாம் வலிக்குது, எனக்கு எரியுது, என்னால விட்டுருங்க, நான் பார்க்கல, நான் விட்டுருவேன், என்னை விட்டுருங்கன்னு சொன்னா இது பண்ணிட்டார். அப்ப பகவானுடைய அந்த ஒரு மக்களான உருவத்தை மட்டும்தான் அவரால் பார்க்க முடியும். ரொம்ப அழகா மகாபாரதத்துல எழுதியிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அந்த ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த இடத்துல வியாசர் சொன்ன உடனே இவருக்கு திருவாசருக்கு ஒரு எப்படியோ பசங்கள்லாம் பிரச்சனையில போறாங்க, ஏதோ ஒன்று ஆக போகுது, அதனால இதெல்லாம் ஏன் கண்ணு, ஏற்கனவே கண்ணு இல்லாம தான் என்ன, இது எல்லாமே போயிடுறேன், அதனால அங்க நடக்கிற விஷயத்துல என்னுடைய செக்ரட்டரிக்கு, அதாவது கொடுத்த சஞ்சயனுக்கு சொல்லிடுங்க அப்படின்னு, அந்த பவன் சஞ்சயனுக்கு கொடுங்க அப்படின்னு. சஞ்சயனுக்கு கண் பார்வை தெரியும், எல்லாமே இருக்கும். ஆனா ஒரு ஆள்ல உட்காந்துக்கிட்டு அங்க வாரம் நடக்கிற விஷயங்கள்லாம் இங்க லைவ்ல பார்த்து இவர்கிட்ட பார்த்து சொல்றது வேலை ஒண்ணு. இன்னொரு தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, சஞ்சயனுக்கு கொடுத்துருக்கிறாரு வியாசர், அங்க யாரெல்லாம் உள் மனசுல, அதாவது உள் மனசுல ஒரு மனசு இருக்கும் இல்லையா, அது இப்ப சகுனி இருக்கான்னு வச்சுக்கலாம், ஒரு திட்டம் போடுறது வாரில் நடக்கும் போதே, இது இப்படி பண்ணலாம், அதை அப்படி பண்ணலாம், இவனை பண்ணலாம், இவனை பண்ணலாம் அப்படி. அதே மாதிரி பகவானுக்கும் அப்படிதான், இவருங்க எல்லாருக்கும் அவங்களுடைய உள் உணர்வு எல்லாம் அந்த அந்த சக்தி, அவங்க என்னென்ன நினைக்கிறாங்கன்றது அந்த சக்தி இவருக்கு கிடைக்கும். யாருக்கு? சஞ்சயனுக்கு. அதெல்லாம் யூகிச்சு அதே மாதிரி பாத்தீங்கன்னா அங்க வாரம் நடக்கிற விஷயத்தை வச்சு இவருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. யாரு? சஞ்சயன். ஸோ பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நடக்கிற விஷயங்கள்
துரியோதன் இவனுக்கு அர்ஜுனுக்கு மட்டும்தான் பகவான் உபதேசம் பண்றார். ஆனா வந்து முதல்ல அதை பார்த்து அதை கேட்டு மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ற இடத்துல யார் இருக்காரு? சஞ்சயன் இருக்கார். அந்த மகாபாரதத்துல நடந்த எல்லா விஷயத்திலுமே வந்து சஞ்சயன் சொல்லிட்டு இருக்கார். அதே மாதிரி இந்த இடத்துல எல்லாருமே கற்றுண்டு இருக்காங்க. பகவான் வந்து இந்த கீதையை வந்து அர்ஜுனன் கொடுக்கும் போது யாருமே எல்லாமே மாயத்துல இருக்காங்க, எல்லாருமே அப்படியே ஸ்டாப் ஆயிருக்கிறாங்க, கற்றுண்டு இருக்காங்க. ஆனா சஞ்சயன் மட்டும் பாத்தீங்கன்னா திருதராஷ்டிர சஞ்சயனும் வந்து இயல்பாகவே இருக்கிறாங்க. அப்போ அங்க நடக்கிற விஷயம்லாம் எல்லாமே வந்து சஞ்சயன் வந்து அவர் மூலியமா வந்து திருதராஷ்டிரருக்கு தெரியுது, தெரியப்படுத்துறாரு. அப்போ சஞ்சயன் வந்து சாதாரண ஒரு ஆத்மா கிடையாது, அர்ஜுனும் வந்து சாதாரண ஆள் கிடையாது, நரநாராயணா இருந்தவங்க ரெண்டு பேருமே, யாருக்கு பகவானும் சரி அர்ஜுனும் சரி. அதனால அது இல்லாம தேவர்களோட வரப்பிரசாதம் அர்ஜுனன் இல்லைங்களா? அவனுக்கு வந்து பகவான் இந்த கீதையை கொடுக்குறாரு. ஆனா சஞ்சயன் வந்து அதே மாதிரி ஒரு ஞானி. அவரை பத்தி ஒரு ஸ்டோரி இருக்கு, நம்ம வந்து 3ஆம் அத்தியாயத்துல வரும்போது அதை பத்தி படிக்கலாம், விரிவா படிக்கலாம் சஞ்சயனை பத்தி. நிறைய விஷயங்கள் நம்ம அவரை பத்தி படிக்கப்போம். அதனால அவரும் ஒரு கர்ம யோகி தான், நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர் தான் வந்து இன்னைக்கு வந்து திருதராஷ்டிரர் முதல் ஸ்லோகத்துல கேட்டார் இல்லைங்களா? அதுக்குள்ள பதில வந்து சஞ்சயன் வந்து இந்த ஸ்லோகத்துல அவர் சொல்றார். என்ன சொல்ற பாப்போமா? மன்னரே, பாண்டுவின் மகன்களான அணிவகுப்பப்பட்ட படையை மேற்பார்வையிட்ட பிறகு மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியை அணுகி பின்வருமாறு கூறினான். அங்க திருதராஷ்டிரர் சொன்னதுக்கு இப்ப வந்து சஞ்சயன் வந்து இந்த பதில் கொடுக்கிறார். அதாவது பாண்டுவோட பசங்க எல்லாம் வந்து அணிவகுப்பு நிக்கிறாங்க, அந்த சேனை வச்சு ரெடியா நிக்கிறாங்க. இத வந்து துரியோதனன் மன்னன் சொல்லிடுறாரு. மன்னன் துரியோதனன்றார், இந்த இடத்துல ஒரு புள்ளி வைக்கிறார். இந்த மன்னன் துரியோதனன் தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு கூறினார். அவருடைய ஆசிரியர்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு யார் தெரியும் அவர் ஆசிரியர்னா யாரு? நிறைய கேள்வி எல்லாம் கேட்போம், அதே மாதிரி பதிலும் சொல்லுவோம், நீங்களும் பதில் சொல்லுங்க, நம்ம எல்லாம் சேர்ந்து படிக்கிறோம் இல்லைங்களா? தெரிஞ்சுக்கலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். இப்ப துரியோதனன் சொல்றது தன் ஆசிரியரை அணுகி பின்வருமாறு கூறினான். அப்புறம் அவரோட ஆசிரியர் யார்? யாராவது சொல்ல முடியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அன்மியூட் பண்ணி பேசலாம். துரோணாச்சாரியார் மாதாஜி, அவ்வளவுதான். ஷார்ட் கொஸ்டின். இப்ப நம்ம இயல்பா நம்ம படிக்க ஆரம்பிச்சிருவோம் இல்லைங்களா? இப்ப துரோணாச்சாரியார், அவருடைய வந்து ஆசிரியர் யாருன்னு பார்த்தா துரோணா. இவங்க பாண்டு சைட்லயும் சரி, இவங்க சைட்லயும் சரி, திருதராஷ்டிர சைட்லயும் சரி, 105 பேருக்கும் வந்து ஆசிரியர் யாருன்னு பாத்தீங்கன்னா இவர் தான். 106 ஒருத்தருக்கா, அவன் யாருன்னு இப்ப சொல்றேன். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து மேற்பார்வையிட்டு அப்படின்னு. இப்போ துரியோதன ராஜதந்திரம், துரியோதனோட ராஜதந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, துரோணாச்சாரியரை குறைகளை ராஜதந்திரம் சுட்டி காண்பித்தான். இப்போ சஞ்சயன் வந்து சொல்றாரு, அந்த அவர் ஆசிரியரை போய் அணுகி பேச போறான் அப்படின்றது சஞ்சயன் பார்த்து திருதராஷ்டிரர் சொல்றார். இங்க என்ன சொல்ல வராங்கன்றத இங்க புரிஞ்சுப்போம். துரோணர் வந்து துரியோதன் வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியர் வந்து குறைகளை ராஜதந்திரம் சுட்டி காண்பித்தான். எப்படி காண்பித்தான்னு பாத்தீங்கன்னா, இப்ப துரோணாச்சாரியர் வந்து ஒரு பிராமணன், ஒரு பிராமணன் இல்லைங்களா? திரௌபதியோட அப்பா வந்து துருபதன். துருபதனும் வந்து துரோணாச்சாரியர் 2 பேரும் நண்பர்கள், ரொம்ப நண்பர்கள். ஒரே குருகுலத்துல படிச்சவங்க. அவர் சத்திரியன், இவர் வந்து பிராமணன். 2 பேருமே ஒரே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருகுலத்துல படிச்சதுனால இயல்பாக 2 பேரும் நண்பனாவே இருந்தாங்க. அப்ப அந்த மாதிரி காலகட்டத்துல துரோணாச்சாரியர் வந்து துருபதன் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து இப்ப இளவரசனா இருக்கிறேன், நான் இப்ப இந்த குருகுலத்துல படிச்சு முடிச்ச பிறகு நான் வந்து என்னோட ராஜ்யத்துக்கு போயிடுவேன். அப்ப எனக்கு பட்டாபிஷேகம் பண்ணி எனக்கு மன்னர் ஆக்கிடுவாங்க. உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா என்கிட்ட வா, நான் உனக்கு எல்லாமே பண்ணி தரேன். உனக்கு என்ன மாதிரி ஹெல்ப் வேணும் கேளு, நான் பண்ணி தரேன் அப்படின்னு ஒரு வாக்கு கொடுத்திருந்தாரு துருபதன் துரோணாச்சாரியர்கிட்ட. சரி ஓகே அப்படின்னு சொன்ன நண்பா, சரி ஓகே நண்பா அப்படின்ட்டார். இப்ப இது இடையில என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவர் நாட்டுக்கு போயிட்டார், இவரு அவர் சொந்த ஊருக்கு வந்துட்டார். ஊருக்கு வந்துட்ட பிறகு இவருக்கு வந்து ஒரு குருகுலத்துல வந்து ஒரு அந்தனர் இல்லையா, ஒரு சாதாரண குடும்பத்துல பிறந்தவர் தானே, அவங்களோட சொத்து சுகமா இருக்காது, ஒண்ணுமே இருக்காது, எல்லாம் பகவான்கிட்ட யாசனம் வாங்கி சாப்பிட்டு அவங்க வளர்க்குறவங்க தானே, அப்படியே வளர்த்து வரவங்க தானே பிராமணர் எல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ஸ்டேஜில் அவருக்கு திருமணம் பண்றாங்க. திருமணம் பண்றதுல வந்து யாரோ கல்யாணம் பாத்தீங்கன்னா கிருபாச்சாரியோட சகோதரியை பண்றாரு.
கிருபாச்சாரியார், கிருபி, அவங்க பேர் வந்து கிருபி. துரோணாச்சாரியருக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறான். அவன் தான் அசோத்தாமன். அப்போ ஒரு ஒரு குறிப்பிட்ட வயசு, ஒரு 3-4 வயசு இருக்கும்போது ரொம்ப கஷ்டம், ரொம்ப வறுமை ரொம்ப இது இருக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல அப்பதான் யோசனை பண்றாங்க, திரும்பி சொல்றாங்க, உங்களுடைய நண்பர் இருக்கார் இல்லையா குருபதன், அவர்கிட்ட ஏதாவது ஒரு கிராமம் மாதிரி கேட்போம், இல்ல ஒரு சின்ன ஒரு கொஞ்சமாவது இடமாவது கேட்போம், ஏதாவது கொடுப்பாரா பார்க்கலாம் அப்படின்ட்டு. இல்ல ஒரு ஒரு 100 பசுமாடா கூட்டாடா அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொடுப்பாங்க இல்லையா, போய் கேட்கலாம் அப்படின்னு. குருபத துரோணாச்சாரியாருக்கு இஷ்டம் இல்லை, இருந்தாலும் தன்னுடைய கிருபி கேட்டதுனால குழந்தை வேற பால் கூட இல்லாம கஷ்டப்படுறான் அவன் குழந்தை அப்படின்னு. சரி உடனே, ஆனா துரோணாச்சாரியாருக்கு தன்னுடைய பிள்ளை மேல அசோத்தாமன் மேல ரொம்ப பிரியம் அவருக்கு. சரி போவோம்னு சொல்லிட்டு நேரா துருபதனோட அரண்மனைக்கு போறாங்க. போன உடனே என்ன சொல்றாங்க, அரண்மனை காவலர் உள்ள விட மாட்டேன்றாங்க. கேட்டா நீங்க யாரும் உள்ள போகலாம்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி நான் என்னோட நண்பர் தான் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஏளனமா சிரிக்கிறாங்க அங்க அந்த 2 காவலர்களும். என் நண்பர், நான் அவருடைய நண்பன் வந்திருக்கேன்னு சொல்லுங்க, நீ நண்பன். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வறுமையினால அந்த ட்ரெஸ்ஸுங்க, அவங்க கோலங்களை பார்த்து கிண்டல் பண்றாங்க. என் நாட்டு சக்கரவர்த்தியோட நீ நண்பனா நீ? என் சக்கரவர்த்தியோட நன்மை எப்படி தெரியுமா இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல்லாம் பண்றாங்க. அதையே அப்படியே போய் அங்க போய் சபையில போய் சொல்றாங்க. உங்க நண்பன் சொல்லி ரொம்ப மோசமா வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து வேற மாதிரி இந்த காவலர்கள் சொல்றாங்க. அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து ஏளனமா சிரிக்கிறாங்க. அப்போ துருபதனுக்கு ஒரு மாதிரியா இருந்தது, என்னடா இது, யார் வந்திருக்கா தெரியல அப்படின்னு. சரி அவங்க ரியலாவே உள்ள வர சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு. அப்புறம் உள்ள வர சபைகள் வந்து பார்த்தா துரோணாச்சாரிய தான் வந்திருக்கிறார், தெரிஞ்சிடுச்சு. ஆனா இவர் வந்து துருபதன் வந்து காமிச்சிக்க மாட்டேன்றாரு. நீ யாரப்பா, என்னப்பா வந்திருக்க, என்ன விஷயம், என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டேன். இது மாதிரி, என்ன நண்பா என்ன மறந்துட்டியா, நான் தான் துரோணாச்சாரியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாப்ல. நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நீ என்ன வந்து நண்பன் சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த காவலர்கள் சொன்ன விதம் சபையில இருக்கவங்க எல்லாருமே வந்து தப்பா நினைச்சிட போறாங்க, தன்னுடைய நண்பனை வந்து இந்த நிலையை வச்சிருக்கிற ஒரு சக்கரவர்த்தியா அப்படின்ற மாதிரி ஆங்கில எடுத்துக்க போறாங்க. 2-3 விதமா திங்க் பண்ற குருபதன். அதுக்கப்புறமா உடனே 2 பேருக்கும் ஒரு வாக்குவாதம் நடக்குது. நீ எனக்கு, அதாவது குருகுலத்துல நம்ம 2 பேரும் பயிற்சி பண்ணும்போது என்ன சொன்னேன், உனக்கு நான் ஒரு கிராமமே தரேன், ஒரு நாடு தரேன்னு, ஒரு கிராமம் தரேன்னு, இது மாதிரிலாம் தரேன்னு சொன்னீங்க. எனக்கு அதெல்லாம் கூட தேவையில்லை. என் வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது கொஞ்சம் பசுமாடாவது கொடு, நான் அதை வச்சு குழந்தைக்கு பால் கொடுத்து நான் அவனை இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். நாடு கேட்டா கொடுக்கல, கிராமம் கேட்டா கொடுக்கல, பால் அதாவது பசுமாடையாவது கொடு அப்படின்னாரு. கொஞ்சம் போல கைனியா கொடுன்னா எதுவுமே கொடுங்க, நீ யாருமே தெரியாது, முதல்ல வெளியே போ அப்படின்றாரு. உடனே அப்பதான் அவங்க வந்து ஒரு சத்தியம் அங்க வந்து சங்கல்பம் எடுக்கிறார். என்ன மாதிரி சங்கல்பம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து நம்ம 2 பேரும் சேர்ந்து படிச்ச அந்த குருகுலத்துல குருவோட அவருடைய கிருபையினால மக்களுக்கு மற்ற உன்ன மாதிரி உள்ள சத்திரனுக்கு என்னுடைய கலையெல்லாம் கற்றுக் கொடுத்து அந்த சத்திரனை வச்சே நான் உன்னை வந்து வின் பண்றேன், உன்னுடைய நாட்டை உன்னை வந்து இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுக்கிறார், சங்கல்பம் எடுத்துக்கிறார். நேரம் முடிஞ்ச பார்த்துக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோவப்பட்டு அனுப்பிச்சு விட்டுற. அந்த இது அப்படியே வந்து இங்க நேரா வந்து அஸ்தினாபுரத்துல வந்து இங்க வந்து சொன்ன உடனே பீஷ்மர் என்ன சொல்றாரு, சரி என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னுடைய குழந்தைங்களுக்கு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு. அப்போ இவங்க சைடுல 100 பேர், அவங்கள 5 பேர், 105 பேருக்கும் அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. அப்போ அவங்க கேட்குறாங்க, தட்சணை குரு தட்சணை அவங்க கொடுக்கல, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க நாங்கள் தரோம் அப்படின்னு. இல்லை வேண்டாம், நான் எனக்கு ஒரு நேரம் வரும், அந்த நேரத்தில் நீங்க எனக்கு கேட்டா அது கொடுத்தா போதும், இப்போ எனக்கு வேண்டாம் அப்படின்னு பார்க்கல துரோணாச்சாரியார். கண்டிப்பா நாங்க கொடுத்தா அந்த தட்சணை கேட்போம், ஆனா அப்போ நீ கொடுத்தா போதும். சரி ஓகே அப்படின்னு. என் பையனும் கூட இருக்கிறான், அசோத்தாமன் இருக்கான், அவனுக்கும் அந்த ஞானத்தை சேர்த்து கொடுக்குறான் உங்களுக்கு கூட அப்படின்னு. அப்போ உடனே துரோணாச்சாரியர், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களோட பிள்ளை தான் சொல்லிடுறீங்க, 106 பிள்ளைகள் தானே, கொடுங்க சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ அவங்க ஒரு குருகுலம் வச்சு அமைச்சு கொடுக்குறாங்க. அந்த குருகுலத்துல இவங்க எல்லாம் படிக்கிறாங்க, படிச்சுட்டு வெளியே வராங்க. வந்துட்ட பிறகு அப்போ கடைசி எல்லாம் போட்டியெல்லாம் எல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே இவர் சொல்றாரு துரோணாச்சாரியார், இப்ப எனக்கு நான் குருதட்சணை ஒண்ணு தரேன்னு சொல்லுவீங்க, நான் ஒண்ணு கேட்கறேன், அதை செஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னு. சரி என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் பண்ணித்தரோன்றார் பீஷ்மர். அப்ப சபையில வச்சு சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு வந்து என்னுடைய நண்பன் இருக்கான் துருபதன், அவன் எனக்கு இந்த மாதிரி வாக்கு கொடுத்ததுன்னா கடைசியில அந்த வாக்கை காப்பாத்தல, என்னை வந்து வெளியே தள்ளி விட்டுட்டான். நான் சபதம் எடுத்திருந்தேன், அந்த சபதத்தை என்னுடைய சீடர்கள் அவன் இது பண்ணணும் அப்படின்னு.
அப்போ நான் வந்து அர்ஜுனனை மாத்திரம் அனுப்புறேன் அப்படின்றாங்க. இல்ல வேண்டாம், நாங்களும் வரோம், பாண்டவர்களும் வரோம் அப்படின்னு சொல்றாங்க. 5 பேரும் வரேன்றாங்க. இவங்க என்ன பண்ண துரியோதனன் சொல்றான், இவங்க யாருமே தேவையில்ல, நான் போறேன், என் அண்ணன் தம்பி நான் கூட்டு நான் போய் பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு. நீங்க யாருமே போறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு இது பண்ணிட்டு இவங்க போறாங்க. போய் அதில் போய் மாட்டிக்கிறான் துரியோதனன். ஆனா அர்ஜுனன் இவங்க எல்லாம் காப்பாத்தி கடைசியில துருபதனை அரெஸ்ட் பண்ணி இங்க உணவு வைக்கிறாங்க. அர்ச்சனாபுரத்துக்கு கூட்டின்னு வந்து வைக்கிறாங்க. வச்ச பிறகு அவர் ஒரு சக்கரவர்த்தி, அதனால வந்து அவர் அந்த மாதிரி அவமானப்படுத்தக்கூடாது, அதனால அவர் சங்கிலி எல்லாம் கழட்டி விடுங்கன்னு சொல்லிட்டு கழட்டி விட்டுட்டு சபையில வச்சு பேசும்போது அப்ப சொல்றாங்க, அப்ப இவரு என்னுடைய நண்பன், இவரு என் நண்பன், இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அதை உணர்த்தணுன்றதுக்காக நான் அவன் நாடு எனக்கு தேவையில்லை, அவன் நாடு எனக்கு தேவையில்லை, அவங்க வந்து இந்த மாதிரி தப்பா நடந்துக்கிட்டான், அதனாலதான் அவனுக்கு இது பண்றதா அப்படின்னு. ஆனா அசோத்தாமனுக்கு வந்து அந்த நாட்டு மேல ஒரு மோகம் இருக்கு. அதுக்கப்புறம் மன்னர்களும் என்ன சொல்றாங்கன்னா, தோத்துட்டாரு, தோத்துட்ட பிறகு அவர் நாடு அவருக்கு சொந்தம் கிடையாது, இப்ப அசினாபுரத்து தான் சொந்தம். அது இருந்தாலும் நீ என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி துரோணாச்சாரியர் சொன்னோடனே, இல்ல இல்ல அந்த நாடை வந்து அவருக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோடனே எல்லாம் பேசி இது முடிவு பண்ணி பாதி நாடு அவருக்கு கொடுக்குறாங்க, பாதி நாடு இவருக்கு எடுத்துக்கிறாரு, துரோணாச்சாரிய கொடுக்குறாங்க. சரி, அவர் என்ன பண்றாரு, அங்க ஒரு சங்கல்பம் எடுக்கிறார். யாரு இவரு துருபதன், எனக்கு ஒரு மகன் பிறக்க வச்சு அந்த பையன் மூலியமா உன்னை நான் வதம் பண்றேன் அப்படின்னு அவரு துரோணாச்சாரியார் அவரு துருபதன் ஒரு சபதம் எடுக்கிறார். அவரு ஒரு சபதம் எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ண, அவர் ஊர்ல போயிட்டு அந்த கொடுத்த பாதி நாடை எடுத்து போய் நல்ல மேன்மையா பண்றாரு. அவங்களுக்கு சிகண்டின்னு ஒரு பொண்ணு இருக்குது, பொண்ணு இல்ல ஆண் இல்ல அந்த மாதிரி ஒரு பெண் இருக்கு, அந்த ரூபத்துல அவங்க இருக்கிறாங்க. அவங்கள வச்சு இவங்களை கொல்ல முடியாது. ஏன்னா அவங்க வந்து சிகண்டி வந்து இவளை கொல்றதுதான், பீஷ்மரை கொல்றதுதான் அவரு அந்த அம்மா வந்துருக்குது. இப்ப இவர் என்ன பண்றாரு, வேலியில உருவாக்குறாரு, வேலியில உருவாக்கி அந்த இடத்துல மகன் அவருக்கு அவரு துரோணாச்சாரியை கொல்லக்கூடிய ஒரு மகன் வேணும்னு சொல்லிட்டு அங்க இது பண்றாரு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா முதல்ல திரௌபதி தான் வராங்க. திரௌபதி வந்த உடனே அங்க சபிச்சிடறார் திரௌபதியை, நீ எனக்கு வேண்டாம், நீ பெண் குழந்தை, ஏற்கனவே ஒரு பெண்ணு பிறந்து நான் அவசரப்பட்டு இருக்கேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு சாபெல்லாம் விட்டுறாரு. அப்போ அசுரி சொல்லுது, அதெல்லாம் முடியாது, அந்த வரணும் வாங்கிதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, எனக்கு தேவையில்லை, அவளை பத்தி எனக்கு பேசாதீங்க, நிறைய சாபம் விடுறாரு அந்த இடத்துல. அது அப்புறம் பின்னாடி ஒரு மாதிரி சொல்லலாம். அதுக்கப்புறம் துஷ்டதூபன் வரான், அந்த இதுல இருந்து வரான், அந்த வேலியில இருந்து வரான். அவன் வந்து பாத்தீங்கன்னா அவன் தான் வந்து துரோணாச்சாரியர் கொல்லக்கூடியவன். அவனு துரோணாச்சாரியர் கொல்லக்கூடியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பகவானால, அதாவது விதியால ஏற்பட்டது, அவனால தான் கொல்லக்கூடிய துரோணாச்சாரியர் இவன் தான் கொல்ல போறான். ஸோ என்ன பண்றாரு, துருபதன் ஒரு பிளான் பண்றான், இவனை கொண்டு போயிட்டு துரோணாச்சாரிகிட்டே போய் ஞானத்தை கற்றுக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்போ அவன் திசுதூபம் என்ன பண்றான், நேரா துரோணாச்சாரியிட்ட வந்து என்ன, நான் குருவே எனக்கு வந்து ஞானத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே சொல்லிட்டு இவங்க 105 பேருக்கு 106 பேருக்கு சொல்லி கொடுத்த மாதிரி இவனுக்கும் துசுதூபனுக்கும் வந்து துருபன் பையனுக்கும் எல்லா விதமான ஞானத்தையும் கொடுக்குறாரு, எல்லா விதமான ஞானத்தையும் கொடுக்குறாரு, சகல விதமான ஞானத்தையும் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அப்புறமா, நான் யார் தெரியுமான்னு, தெரியும், நீதான் வந்து என்னுடைய நண்பனோட பையன் தானே நீ, வேலியிலிருந்து வந்தவன் தானே நீ, என்ன கொல்லக்கூடியவன் நீ தானே அப்படின்னு. கொல்லக்கூடியவனா இருந்தா கூட எல்லா கலையும் கொடுத்து கொடுத்து என்னுடைய தர்மம் அது அப்படின்றார். நான் ஒரு அந்தனர், அந்தனர் எப்படி இருக்கணுமோ அது என்னுடைய வாழ்வியல், இது என்னுடைய இது சொல்லிட்டு தர்மம் சொல்லி நான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டேன், நீ எனக்கு கொண்டாலும் பரவாயில்ல போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. அவன் தான் இப்ப இந்த நாட்டுக்கு 12 சைட்ல வந்து தளபதியா இருக்கிறான் இந்த சேனைக்கு. யாரு, திசுதூபன். இந்த சைட்ல பீஷ்மர். அதுதான் அர்ஜுனனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்தேகம் இருக்கு, துரோணாச்சாரிய குறைகளை ராஜர்களும் சுத்தி காட்டுறான். என்ன சொல்றான், குருவே உன்னுடைய நண்பன், அதாவது உன் நண்பனோட பையன் வந்து துஷதூபன் உன்னை கொல்லக்கூடியவன், கொல்றதுக்காகவே பிறவி எடுத்தவன், அவன் இப்ப இந்த சேனையில எதிர்த்த சேனையில இருக்கிறான் ஒண்ணு. ரெண்டாவது, உன்னுடைய 107 மாணவர்கள்ல ரொம்ப பிரசித்தி பெற்ற மாணவன் உனக்கு அர்ஜுனன், அவனும் அந்த சேனையில இருக்கான், அவனுக்காக நீங்க விட்டு கொடுத்துடக்கூடாது. அந்த ஆங்கிள் ராஜதந்திர மூலியமா அவனை சுத்தி காட்டுறான். யாருக்கு, துரோணாச்சாரியார சுத்தி காட்டுறான், அந்த ஆங்கிள் பேசுறான். நம்ம இதுல என்ன தெரியுது பாருங்க, இந்த ஸ்டோரி மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம், இன்னும் நிறைய விஷயங்கள் படிப்போம். நம்ம வாழ்வில் நம்ம சில எதிர்மறையாக சூழ்ந்து இருக்கிறோம், அவர்களால் நாம் எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்கும் என்பதை நாம் சோர்ந்து எடுத்துக் கொடுக்கணும். இப்ப நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடக்கும், அது எல்லாத்துக்கும் வந்து இப்ப வந்து துரோணரை கொல்லக்கூடியவன் திசுகோமன் தான், எல்லாருக்கும் தெரியும்.
அதனால போய் அவனுக்கு வந்து கத்துக் கொடுக்கல, இது அவனுக்கு இது பண்ணல, அவன் என்ன கொல்லதான் போறான், எப்படி எனக்கு கொல்லதான் போறான் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை அவரும் வந்து ரொம்ப இது பண்ணிக்கல, கஷ்டப்படுத்தல. அவர் கஷ்டப்படல, சந்தோஷமா தான் இருக்கிறார் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம எப்பவுமே வந்து நம்ம வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம சுற்றி நிறைய விஷயம் தப்பு நடக்கும், தெரிய நடக்கும். நம்ம அதை பத்தி கவலையே படக்கூடாது. துக்கப்பட்டா ஒரு மாதிரி சோம்பலா உட்காந்துக்கிறது, சந்தோஷமா ரொம்ப ஹாப்பினஸா இருக்குது, அந்த மாதிரி இருக்கவே கூடாது நம்ம. இதுதான் டபுள் மைண்டுன்றது. ஒரே மைண்டு தான் இருக்கும், தெளிவா இருக்கணும். ஒரு முடிவு எடுத்தோமோ அந்த முடிவுல அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே போகணும் இல்லைங்களா? அதுதான் ரொம்ப இது. இப்ப அவன் கேட்ட கேள்வி 2வது ஸ்லோகத்துக்கு உள்ள சாராம்சம் நம்ம படிச்சிட்டோம் இல்லைங்களா? இப்ப இந்த 3வது பதத்துல என்ன சொல்ல வர்றாரு பார்க்கலாமா? யாராவது ஸ்லோகம் படிக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தா படிங்க, இல்லைன்னா படிச்சிட்டோமா? ஹரே கிருஷ்ணா. முயற்சி பண்ணுங்க, ஸ்லோகம் படிக்கிறது ஏதாவது முயற்சி பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நான் படிக்கட்டுமா? படிக்க மாட்டேன். ஹரே கிருஷ்ணா. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மகதீம் சமும் வ்யூடாம் த்ருபத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. ஹரே கிருஷ்ணா. நீங்களே படிங்க மாதாஜி, நீங்களே இது பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாருன்னா இந்த பதத்துல, என் ஆசிரியரே, இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை உங்கள் புத்திசாலி சீடரான துருபதின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அங்க போன ஸ்லோகத்துல யார் சொல்லினுக்கிறா? சஞ்சயன் சொன்னார், துரோணாச்சாரியிட்ட போய் போறான், அது ராஜதந்திர முறையில பேசுறான் அப்படின்றத திருதராஷ்டிரர் கிட்ட சஞ்சயன் சொல்றார். இந்த ஸ்லோகமும் பாருங்க, இதுல என்ன புரியுது பாருங்க. என் ஆசிரியரே, அதாவது இதோ பாண்டுவின் மகன் பெரிய படைகளே உங்கள் புத்திசாலி சீடரான துருபதின் மகன்கள் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது அப்படின்றான். இது யார் சொல்றா பாத்தீங்கன்னா துரியோதனன் சொல்றான். ஆனா உள்ள அடக்கிறது பாத்தீங்கன்னா, உள் விஷயம் உள்ள பாத்தீங்கன்னா, இது சொல்றது யார் தெரியுங்களா? சஞ்சயன் தான் சொல்றாரு. யார்கிட்ட சொல்றாரு? திருதராஷ்டிரர் சொல்லியிருக்கிறார். துரியோதன் வந்து துரோணாச்சாரிட்ட பேசுறத எப்படி எவ்வளவு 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 அழகா நமக்கு அந்த கொண்டு வராரு பாருங்க. யாரு? வியாதவியாசர். வியாதவியாசர் சொல்றாரு, இந்த காவியத்தை சொல்றாரு, இந்த விஞ்ஞானத்தை சொல்றாரு. ஆனா விநாயக பெருமான் தான் அவர் எழுதுறாரு இந்த பகவத்கீதையை. எவ்வளவு அழகா எழுதிருக்காரு பாருங்க இல்லைங்களா? இப்ப இந்த காலத்துல தரை வேஷம் நம்ம நிறைய லைவ்ல சினிமா எல்லாம் பாக்குறோம், நிறைய டிவி சீரியல் எல்லாம் பாக்குறோம், எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்ப அது மாதிரி எவ்வளவு ஒரு நுணுக்கமா பண்ணிருக்காங்க பாருங்க. சஞ்சயன் வந்து சொல்றத இந்த ஸ்லோக வாயால வந்து பாத்தீங்கன்னா துரியோதனன் பேசுற மாதிரி இங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆக்சுவலி துரியோதனன் சொல்லல, துரியோதனன் பேசுறத மட்டும் இவன் சஞ்சயன் சொல்லி சொல்றான். இதுதான் ஓப்பன், இதுதான் நம்ம என்னைக்குமே நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா கொஸ்டின் வரும், இப்ப வராது உங்களுக்கு எல்லாம். இதெல்லாம் லெவல் 3 லெவல் 4ல வரும்போது இதெல்லாம் கேட்பாங்க. ஓகேங்களா? ஆனா இது வந்து டைரக்டா வந்து துரியோதனுடைய ஸ்லோகம் சொல்லதோ, இந்த ஸ்லோகம் வழியே சொல்லல, சஞ்சயன் தான் சொல்லிட்டு இருக்கான். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் துரோணாச்சாரியோட நிலைமை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? அவரோட நிலைமை என்ன. அப்போ துருபதனோட பையன் தான் வந்து விஸ்வதூதன், கொல்லக்கூடியவன். அந்த பட தளபதியா இருக்கிறவன் அவன் தான். யுதிஷ்டரோட அந்த பட தளபதி யாரா இருக்கவன் விஸ்வதூபன் தான். துருபதனோட பையன் தான் தளபதியா இருக்கிறான். அப்ப துரியோதன மனநிலை பாருங்க. அதாவது தனது படையை பற்றி பெருமையாக பேசிக் கொள்வது அவனுடைய தன்மைகள், மனநிலை. அதாவது இன்னொன்னு பாத்தீங்கன்னா நேர்மையாளரை சந்தேகப்படுவது. இப்ப துரோணாச்சாரியரை அவன் சந்தேகப்படுறான். இது நேர்மையா தான் அவர் என்னன்னா, அவரு நினைச்சிருந்தாருன்னா அப்பவே அவனை விட்டு போயிருக்கலாம். அங்க வாக்கு கொடுத்திருக்கிறார், தன்னுடைய பிள்ளைய வந்து நல்வழியில கொண்டு போறது. 2வது வந்து பாத்தீங்கன்னா அவன் துருபதனோட நாட்டுல சண்டை போட்டு அந்த நாட்டை கொண்டு வந்து கொடுத்தது. ஸோ அதெல்லாம் வந்து கொடுத்தனால்தான் வந்து இந்த இடத்துல வந்து துரோணாச்சாரியர் வந்து அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுன்னு இருக்கிறார், தன்னுடைய பையனோட திருப்திக்காகவும் இருக்கிறார் இல்லைங்களா? ஆனா அவர் நேர்மையா செயல்படுறாரு. ஆனா தவறு தான், அவர் செய்யற செயல் எல்லாமே தவறு தான். ஆனா வந்து அவருடைய இதுக்கு அவர் நேர்மையா இருக்கிறார் இல்லைங்களா? அதுதான் நேர்மையாக சந்தேகப்படுறது. இதோட எதிர்வினை எப்படி இருக்கு பாரு நம்முடைய வாழ்க்கையில. இதுல நம்ம இந்த ஸ்லோகத்துல நாம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்பெருமை வந்து பாத்தீங்கன்னா அது பாதுகாப்புக்கு இல்லாம அறிவுடையது, நம்மளை பாதுகாக்காது. தற்பெருமை என்னைக்குமே நம்மளை பாதுகாக்காது இல்லைங்களா? முகத்துக்கு நேரம் ஒண்ணு பேசுவாங்க, முகத்துக்கு பின்னாடி ஒரு முகம் இருக்கும், ரொம்ப விகாரமான முகம் இருக்கும், நமக்கு தெரியாது.
தற்பெருமையா பேசுறவங்க எல்லாமே அப்படிதான் பேசுவாங்க. இல்லாத இருக்கிற மாதிரியே பேசுவாங்க. அவங்ககிட்ட இருக்காது ஆனா இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணி பேசுவாங்க. தற்பெருமையா பேசுவாங்க. அது என்னைக்குமே வீழ்ச்சி அடையக்கூடியது. உண்மைக்கு உண்மையா சொல்லிடணும். எனக்கு இதுதான் ப்ராப்ளம், இதுதான் இருக்கு, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்குன்னு சொல்லிடணும் இல்லைங்களா? உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறது அது ரொம்ப பாதுகாப்பு கிடையாது நமக்கு. அதை காப்பாத்துக்க அந்த சொல்ல சொல்லிட்டோமே அதை பாதுகாக்கிறதுக்காக நம்ம 1000 தப்புல செஞ்சுக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? ஓகே. அதே மாதிரி சந்தேகப்படுதல் பாத்தீங்கன்னா நம்ம வாழ்வுல இருக்கிறவங்கள முக்கியமானவங்களை நம்ம இழக்க வேண்டியிருக்கும். யாரும் அன்புக்குரியவன் நம்ம மகனா இருக்கலாம், மகளா இருக்கலாம், மருமகனா இருக்கலாம், பேரனா இருக்கலாம், பேத்தியா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், கணவரா இருக்கலாம். ஏதோ ஒரு சமுதாயத்தில் நம்ம கூட இருக்கவங்கள அன்புக்குரியவர்கள் நம்ம இழக்க வேண்டிய சூழ்நிலை வரும். சந்தேகப்படுதல் இல்லைங்களா? யாரையுமே நம்ம சந்தேகப்பட என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கணவன் மனைவிக்கு சந்தேகம் வரணும். அது பெரிய பிரதானம். அது அவனுக்குள்ள குடும்பத்து பிரச்சனை. அதை விட்டுருங்க. சமுதாயத்தில் கூட சொல்றேன். பிள்ளை மேல கூட நம்ம ஒரு நம்பிக்கை இருக்கணும். மகன் மேலும் நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கை இருந்தா நம்ம சந்தேகப்படவே மாட்டோம் இல்லைங்களா? சந்தேகம்ன்றது அது வீழ்ச்சிக்கான அறிகுறி நமக்கு இருக்கும். இப்போ அர்ஜுனுக்கு துரியோதனுக்கு ஏன் வீழ்ச்சி அடைகிறான்னா இந்த மாதிரி குணங்கள்லாம் இருந்தனால்தான் வீழ்ச்சி அடையக்கூடும். ஏன்னா இந்த குணங்கள் யாருக்கு இருக்கும்னு பாத்தீங்கன்னா பௌதிக தன்மை வாய்ந்தவர்கள் தான், அசுவத்தன்மை வாய்ந்தவர்கள் தான் இந்த குணங்கள்லாம் இருக்கும். நாமெல்லாம் பகவானுடைய பக்தர்கள், நாமெல்லாம் குடும்பத்துல இருக்கோம். நமக்கு இந்த குணம்லாம் வரக்கூடாது. வந்தாவே நாம பந்தப்பட்டுருவோம். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 4, 5, 6, 7 ஏன்னா இனி வர ஸ்லோகம் எல்லாமே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஏன்னா நம்ம பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் வரைக்கும் இதுல என்ன இருக்குன்னு தெரியுங்களா? இந்த படையில யார் யாரு இருக்கா, இவங்க எல்லாம் யாரு அப்படின்றத நம்ம இந்த கதை மூலியமா படிச்சுட்டு போலாம். ஓகேங்களா? மாதாஜி இந்த ஸ்லோகம் படிக்க முடியுமா பாருங்க. 4, 5, 6, 7. ஹரே கிருஷ்ணா. சரி, நானே பண்ணிடுறேன். இது என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா 4வது பதத்துல அந்த செய்திகள் பீமனுக்கும் அர்ஜுனுக்கும் சமமான வில்லாளியான பலரும் இருக்கின்றனர். அதாவது யுதனன், விராடன், அப்புறம் துருபதன் போன்ற மாவீரர்கள் உள்ளனர். இது 4வது பதம். அந்த சேனையில இது யார் சொல்றா? துரியோதனன் சொல்றான் துரோணாச்சாரியர். அது உள்ளடக்கம். ஆனா இது யாருக்கு சஞ்சயன் தான் அப்ப இங்க வில்லாளியான, அதாவது அர்ஜுனுக்கும் பீமனுக்கும், அதாவது பீமனும் சரி அர்ஜுனுக்கும் சரி சமமான வில்லாளிகள் பல இருக்கின்றன. யுதனன், விராடன். விராடன் சொல்றது பாத்தீங்கன்னா அர்ஜுனோட சம்பந்தி. இவங்க வனவாசம் போறாங்க இல்லையா? அஞ்ஞானவாசம் போற மறைஞ்சு வாழறாங்களா, ஒரு வருஷம் மறைஞ்சு வாழணும் இல்லையா? அங்க விராடத்துல போய் தான் மறைஞ்சு வாழறாங்க. கடைசியில இவனுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அவனோட பெண்ணை விராடனோட பொண்ணை பாத்தீங்கன்னா உத்தரைய இவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அபிமன்யுக்கு. சோ அவரும் ஒரு பெரிய மாவீரன் தான். யுதனனும் ஒரு பெரிய மாவீரன். அப்புறம் துருபதன் அவங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பாஞ்சாலியோடைய அப்பா அவரு. சோ இந்த மாதிரி மாவீரர்கள்லாம் அந்த ஏத்தாப்புல சேனையில இருக்கிறாங்க அப்படின்றது சொல்றாரு 4வது பதம். 5வது பதம் என்ன சொல்றாங்களா? மேலும் அதாவது விஸ்வகேது, சோக்கியனன், அப்புறம் காசிராஜன், குந்திமோனன், அப்புறம் பாத்தீங்கன்னா பலர் உள்ளனர். இப்ப விஸ்வகேதும் அவனும் இருக்கிறான். அதே மாதிரி சோக்கியனன் இருக்கான், காசிராஜன், புரிஜித் அவனும் இருக்கிறாரு. இதெல்லாம் ஒரு பெரிய நாடு. இவரை பத்தி பின்னாடி படிக்கலாம், ஸ்டோரி மூலியமா படிக்கலாம். இவங்கெல்லாம் யாரும் குந்தி போஜன் இவங்க பாத்தீங்கன்னா குந்தி மகாராஜனுடைய ரிலேட். அவங்க அதை பத்தி நம்ம படிப்போம். குந்தி மகாராஜ நம்ம படிப்போம். இவங்கெல்லாம் பெரிய பெரிய பலமிக்க போர்வீகளும் பலரும் உள்ளனர். 5வது சொன்ன வீரரான பலமுள்ள சுபத்திரியின் புதல்வன் மற்றும் குமாரர்களும் இருக்கின்றனர். அனைவரும் ரதத்தை ஓட்டுறது, அதாவது ரொம்ப சிறந்தவங்க. அந்த மாதிரி ஒரு வீரம் மட்டும் இல்லாம
அந்த பழைய அதை பக்கம் திரௌபதியோட பார்த்தீங்கன்னா பயிற்சியினால வின் பண்றவங்க அது ஒரு அந்த கடமும் சரி அந்த வால் பயிற்சியும் சரி. அப்புறம் யுதிஷ்டனோட பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப சிறந்தது அந்த அந்த இதுல அம்புல இந்த அம்புல அது சூழ் ஆயுதமா இருக்கும் அந்த ஆயுதத்துல தேர்ச்சி பெற்றவன். பீமனோட பையன் பாத்தீங்கன்னா கதத்துல ரொம்ப தேர்ச்சி பெற்றவன். ஸோ இவங்க எல்லாருமே வந்து 5 பிள்ளரும் ரொம்ப ஒரு திறமையானவங்க. அது மாதிரி இருக்காங்கன்றது இதுல வந்து சொல்லி காட்டுறார் துரியோதனா. 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்லப்படுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆனால் பிராமணர்கள் சிறந்தவரே, தாங்கள் தெரிந்து கொள்வதற்காக எனது சேவையை வழிநடத்தும் தகுதி வாய்ந்த நியாயங்களும் பற்றியும் தங்களிடம் கூறுகிறேன் அப்படின்றான். இப்ப இது வரைக்கும் யார்கிட்ட பத்தி சொல்லியிருந்தாரு? பாண்டு செயல உள்ள எழுத்த உள்ள சேனையில பத்தி வர்ணிச்சாப்புல துரியோதனன். இப்போ அவங்க சேனையில உள்ளவங்களை, இப்போ இவங்க சேனையில உள்ளவங்களை, ஏதாவது திருதாசரோட சேனையில உள்ளவங்க துரியோதனோட சேனையில சொல்ல போறான். மரியாதைக்குரிய தாங்கள் பீஷ்மர், தாங்கள்னா யாரு? பீஷ்மரை சொல்றேன், இவரு துரோணாச்சாரிய சொல்றேன். இதெல்லாம் சொல்றது துரியோதன் சொல்லிட்டு இருக்கான், துரோணாச்சாரிய சொல்லிட்டு இருக்கான். தாங்கள் பீஷ்மர், கர்ணன், கிருபாச்சாரியார், அசோத்தாமன், விகர்ணன் மற்றும் சோமதந்தரன் குமாரர்களான புரிவசூரன் ஆகியோர் போரில் எப்பொழுதும் வெற்றி காண்பவர்களே அப்படின்னு. இதுல சொல்ல போனா உண்மையிலே இவங்க எல்லாருமே வந்து மாவீரர்கள் தான். இவங்க ஏதாவது ஒரு ரதத்தை ஏதாவது ஒரு வாருக்கு போனாங்கன்னா கண்டிப்பா ஜெயிச்சு தான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய மாவீரர்கள். பீஷ்மரை பத்தி உங்களுக்கு சொல்லணும் அவசியமே இல்லை இல்லைங்களா? பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா அவர் கதை சொல்லணும். பீஷ்மர் எப்படி வந்தாரு, என்ன வந்தாரு, பீஷ்மர் பத்தி யாராவது தெரிஞ்சது சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பீஷ்மர் வந்து கங்காவுடைய பையன். கங்காதேவியோட பையன். ஓகே. அவருக்கு வந்து எப்ப விருப்பம் இருக்கோ அப்ப வீர விடுற அளவுக்கான பவர் வந்து அந்த ஒரு வரத்தை அவர் கொடுத்திருக்கார், அவர் பெற்றிருக்கார். அது போக ஆமா கொடுத்திருக்காங்க, அந்த ஒரு வரம் அவருக்கு கிடைச்சிருக்கு. அது போக அவர் என்ன சபதம் எடுத்திருக்காருன்னா, நான் வந்து இந்த குரு வம்சம் நல்லா இருக்கிற வரைக்கும் நான் வந்து இதை பாதுகாப்பேன், அது வரைக்கும் நான் உயிரோட இருப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு பிரதிஜ்ஞா அவர் எடுத்திருக்கார். ஓ, அழகா சொன்னீங்க மாதாஜி. வேற ஏதாவது சொல்ல முடியுமா பீஷ்மரோட ஸ்டோரி பத்தி? சரி, ஓகே, நானே சொல்றேன். பீஷ்மர் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஏன் இந்த இடத்துல அவர் ஏன் இந்த மாதிரி இருக்காரு, ஏன் வீழ்ச்சி அடைகிறாருன்ற காரணமும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்ப மகாபாரதத்துல பார்த்தவங்க, மகாபாரத படிச்சவங்க இதெல்லாம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சு கொஞ்சம் பேசுவாங்க, சொல்லுவாங்க, தெரிஞ்ச வரைக்கும் சொல்றாங்க. ஓகே. பீஷ்மர் வந்து பாத்தீங்கன்னா அவர் முற்பிறவியில ஏன் அந்த வரம் கிடைச்சது அவருக்கு அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இப்போ கந்தவர்கள் இருக்காங்க, எங்க தேவலோகத்துல இருக்காங்க இல்லையா, கந்தவர்கள் இருக்காங்க, ஏகப்பட்ட பேர் தேவர்கள் இருக்காங்க இல்லையா. அதுல வந்து இவங்க எல்லாம் வசுக்கள், 8 வசுக்கள் இருக்காங்க. அந்த 8 வசுக்கள் என்ன பண்றாங்கன்னா அடிக்கடி பூலோகம் வருவாங்க, எல்லாம் ஒரு லோகத்துக்கு போவாங்க. அது மாதிரி லோகத்துக்கு போகும்போது பூலோகம் வராங்க. அப்ப பூலோகத்துல வரும்போது பாத்தீங்கன்னா பாண்டுன்னு சொல்லிட்டு பாண்டு வளன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சாது வந்து காமதேவனும் பராமரிக்கிறார். அவரு வந்து ஒரு ரிஷி தான் அவரு. அந்த ரிஷி வந்து என்ன பண்றாரு, அந்த காமதேவனு வந்து அவரு பராமரிக்கணும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இப்ப சூரிய பகவான் வந்து பாத்தீங்கன்னா ராசியில வந்து மீன ராசி, இப்ப மேஷ ராசி, ரிஷப ராசின்னு சொல்றாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ராசியில ஒரு மாசம் இருப்பாரு இல்லையா. சித்திரை மாசத்துல எப்ப இருப்பாரு, எங்க இருப்பாரு, மேஷ ராசியில இருப்பாரு, அப்புறம் ரிஷப ராசியில போறாரு. இந்த மாதிரி ஒரு ராசியில போகும்போது அது மாதிரி இந்த காமதேவன் வந்து இந்த ரிஷிகள் மூலியமா, இந்த பிரம்ம ரிஷிகள், ராஜ ரிஷிகள், அதே மாதிரி பிரஜாபதிகள், பெருமுனிகள், இவங்க கிட்ட இவெல்லாம் இருக்கணும் ஒரு வரைமுறை இருக்கு, வேதங்களை சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த இடத்துல இருக்கும்போது இவங்க இந்த 7 பேர் 8 வசுக்களும் கீழே வராங்க, அவங்க பொண்டாட்டியோட கீழே வராங்க, மனைவியோட கீழே வராங்க பூலோகத்துல. வரும்போது பாத்தீங்கன்னா அதுல 8வது வசுக்கள் 7வது வசுக்களோட மனைவி என்ன சொல்றாங்க, அந்த காமதேவனும் நம்ம லோகத்துக்கு எடுத்துன்னு போயிடலாம். ஏன்னா அந்த காமதேவன் சொல்றது எப்படி பாத்தீங்கன்னா, அந்த மடத்துல உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிடுறதுக்கு பிரசாதம் கொடுக்கறதுல இருந்து, அந்த வீடை சுத்தப்படுத்துறது இருந்து எல்லாமே கரெக்டா பர்டிகுலர் எல்லாமே செஞ்சு வச்சிரும். சகல வசதியும் பண்ணி கொடுக்கும் அந்த காமதேவன்.
ஸோ இது வந்து நமக்கு வந்தா ரொம்ப நல்லா இருக்கு. உட்காருங்க. இது வந்தா நமக்கு ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 8வது வசுக்களோட மனைவி சொல்றாங்க. அப்போ இது நம்ம எடுத்துன்னு போயிடலாம். அப்புறம் எல்லாரும் என்ன பண்றாங்க, எல்லா மனைவியும் சொல்றாங்க, 8 வசுக்களோட மனைவி சொல்றாங்க, 7 மனைவிகளும் சரி இந்த இது எடுத்துன்னு போயிடலாம், அந்த காம்பை நம்ம எடுத்துன்னு போயிடலாம் அப்படின்னு. அப்போ வந்து முதல் வசுக்கள் சொல்றாரு, அவங்க இது வந்து அந்த முனிவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா நமக்கு சாபம் கொடுத்துருவாங்க, இதெல்லாம் வேண்டாம், இந்த இதெல்லாம் செய்ய வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் வேணாம்னு சொல்றாங்க. இவங்க 8வது மனைவி என்ன பண்றாங்க, 8வது வசுக்களோட மனைவி என்ன சொல்றாங்க, இல்ல எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னா அவங்க 7 மனுக்கள் என்ன 7 வசுக்கள் என்ன பண்றாங்க, வேணான்ட்டு அவங்க மனைவியோட கூட்டுன்னு வெளியே போறாங்க. ஆனா 8வதுல இருக்கிற ஒரு வசுக்கள் என்ன பண்றாரு, அந்த காமதேவனை எடுத்துன்னு அங்க கிளம்பிடுறாரு. மனைவியும் அவருக்கு சேர்ந்து கிளம்பிடுறாங்க. அப்ப இதை வந்து பார்க்க அந்த யோகி வந்து பார்த்தா பசுமாடு காணும், அந்த காமதேவனை காணும். எங்கடா போச்சுன்னு பார்த்தா அப்புறம் அவருடைய இதுல போய் பார்த்தா இந்த மாதிரி வசத்தை எடுத்து போயிடுறாங்க. அப்போ அவங்க சாபம் கொடுத்துட்றாங்க. அவர் அந்த முனிவர் சாபம் கொடுத்துறாரு. அப்போ அந்த சாபத்தை போக்கத்துக்கு என்ன, நாங்க தேவர்கள் தான் இருக்க முடியும், இங்க வந்து இருந்தேன்னா எங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொன்னவாரு. அதுக்கு விமோசனம் வேணும்னா நீங்க வந்து உடனே வந்து பிறந்து இறந்துருவீங்க, அது மாதிரி ஒரு வரம் கொடுக்குறேன். ஆனா அவங்க 7 பேருமே நீங்க உடனே தேவலோகத்துக்கு போயிடலாம். ஆனா வந்து 8வது வசுக்கள் மட்டும் இங்கதான் வாழ்ந்தாகணும் அப்படின்றாங்க. இந்த சாபம் வந்து இதுதான் சாபம் சொல்லிடுறாங்க, வேற வழி இல்லாம. அப்போ பிறந்த உடனே இறந்துடணும், பிறவி அங்கேயே பூமியில பிறக்கணும், பிறந்து ஒரு கண நேரம் இருந்தா போல அப்படி இறந்துடலாம், அந்த மாதிரி ஒரு வரம் சாபம் அது. சரி அதுக்கு என்ன பண்ணலாம், 8 வருஷத்துல யோசனை பண்றாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து கங்கா தாய் கிட்ட கேட்கறாங்க, எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க, கடைசியில கங்கைக்கு வந்து கேட்கறாங்க. கங்கை ஒத்துக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நான் கன்னித்தன்மை இழக்கக்கூடாது, அந்த மாதிரி எனக்கு வரம் வேணும். அதே மாதிரி நான் சொல்லும் போது உங்களுக்கு நான் அந்த புத்திர பாக்கியம் நீங்க மகனாக பிறப்பீங்க, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு 2-3 கண்டிஷன் கொடுக்குறாங்க. சரி ஓகேன்னு சொல்றாங்க. அப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அசினாபுரத்தோட சக்கரவர்த்தி, அசினாபுரம் பழைய சக்கரவர்த்தி யாரும் தெரியுமா? நம்ம லெவல் 1ல படிச்சிருக்கோம். சாந்தனு மகாராஜா. அப்ப சாந்தனு மகாராஜா வந்து ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா கங்கா தேவியை வந்து அவர் லவ் பண்றாரு. சொல்ல போனா பார்த்து அவர் அழகுல மழங்கி, என்னமா அழகுல மழங்கி அவர் லவ் பண்றாரு. அப்போ அவரோட கேட்கிறாரு, கங்கா தாயிட கேட்கிறாரு. அது நம்ம விரிவான படிக்க வேண்டாம், அது ஒரு லெவல் வரும் படிப்போம் அதை பத்தி. அப்போ அவர் கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லுது சரி ஓகே. அப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது, கங்கா என்ன பண்றாங்க, அவர் கண்டிஷன் போடுறாங்க, ஒரு 3 விதமான கண்டிஷன். அதுல முதல் கண்டிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, என் இஷ்டத்துக்கு நான் போவேன், என்ன நீ எதுவும் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்டீங்கன்னா நான் உங்களை வந்து பிரிஞ்சிருவேன் அப்படின்றாங்க. முதல் கண்டிஷனே ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஓகேன்னா சொல்லுங்க, நான் உங்களை கணவரை எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. 2வது கண்டிஷன் பாத்தீங்கன்னா, நான் ஒரு விஷயம் செயல்படுவேன், இப்ப நான் உங்களை விட்டு பிரிஞ்சுட்டா கூட அதன் மூலியமா ஒரு புத்திர பாக்கியம் வந்தா கூட சரி, அந்த புத்திரனை நான் தான் வச்சிருப்பேன், நான் ஒரு குறிப்பிட்ட எப்போ எனக்கு இஷ்டப்படுதோ அப்பதான் நான் உங்களை ஒப்படைப்பேன் அப்படின்றாங்க. 3வது வரம், 3வது ஒரு கண்டிஷன் போடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய வந்து நீங்க தான் பராமரிக்கணும், அவனுக்கு எல்லா சகல விதமான விஷயங்களும் நீங்க தான் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது 3வது வரமா கேட்கறாங்க. சரி ஓகே, அது 3வது விஷயம் பெரிய விஷயம் இல்லை, ஆனா அது தாற்பயம் பின்னாடி புரியும், அது என்ன சொல்லுவார். அந்த மாதிரி இருக்கும்போது பாத்தீங்கன்னா சரி ஓகே, சாந்தனு மகாராஜ் சொல்றாரு சரி ஓகேன்னு அப்படியே திருமணம் பண்ணிக்கிறாங்க. திருமணம் பண்ண பிறகு முதல் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை எடுத்து போய் கங்கையில போட்டு வந்துடுறாங்க. போட்டோன்னா சாந்தனு பாக்குறாரு, என்னடா முதல் குழந்தை போய் சந்தையில போட்டு வந்துட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. உடனே அது ஃபர்ஸ்ட் வசுக்கள் அவர் திருப்பி தேவலோகம் போயிடுறாங்க. அது மாதிரி 7 வசுக்களும் 7 குழந்தை பிறக்குது. 7 குழந்தை உடனே தூக்கி கங்கையில போட்டு வந்துடுறாங்க அந்த தாய். அப்ப 7 வருஷங்களும் உடனே தேவலோகம் போயிடுறாங்க. அப்ப 8வது வருஷங்களுக்கு குழந்தை பிறக்குது. உடனே வந்து சாந்தனு மகாராஜா கேட்கிறாரு, நீ இந்த மாதிரி பண்றியே, இது நல்லாவா இருக்கு, இது இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது இல்லையா, தப்பு இது அப்படின்னு சொல்லிட்டு திருத்துறாரு. அவ கேள்வி கேட்ட உடனே அந்த அம்மா சொல்லிடுச்சு, இப்படி எனக்கு கேள்வி கேட்டீங்க, நான் ஏற்கனவே ஒரு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அதான் சொன்னேன் அந்த இது, அதனால நான் உங்களை விட்டு பிரிய நேரம் வந்துச்சு, பிரிஞ்சிடறேன். அப்போ 2வது என்னன்னா, இந்த குழந்தை வந்து நான் தான் வளர்ப்பேன், நான் உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன். பிரம்மச்சாரி விரதம் இருந்து முடிஞ்ச பிறகு
அவன் கிரகஸ்தனா இருக்கும்போது 25 வருஷத்துக்கு அப்புறம் உங்க இந்த பையனை வந்து நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன், அது வரைக்கும் என்கிட்ட தான் இருப்பான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, அதுக்கான கண்டிஷன் அப்படிதானே போட்டது. அப்புறம் சாந்தனு மகாராஜா ரொம்ப கவலை அடைகிறார், கவலை அடைஞ்சு கஷ்டப்படுறார். அப்புறம் வந்து பிரிஞ்சிடுறாங்க. அப்புறம் அவர் சத்தியவதி கல்யாணம் பண்ணிக்கிறார். அது ஒரு பக்கம் போயிடும். ஸோ இப்படிதான் வந்து பீஷ்மர் வந்து வரார். இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா சத்தியவதியை கல்யாணம் பண்ணின பிறகு, சத்தியவதி கல்யாணம் பண்ணல, அப்ப சத்தியவதியை வந்து ஒரு மீன குல பெண் அவர் திருமணம் பண்றதுக்கு இருக்கும்போது தான், அப்போ கங்கையில வரும்போது தான் இவர் வந்து அந்த பக்கமா வந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு வித்தியாசமா ஒரு பீஷ்மர் வந்து ஒரு வித ஸ்டைல்லாம் பண்றாரு. அப்போ சாந்தனு மகாராஜாவுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது. நடந்த பிறகு அப்புறமா வந்து பார்த்தோன்னா நீ இவ்வளவு பலசாலியா இருக்குன்னு சொல்லிட்டு உடனே அவர் சாந்தனு மகாராஜா ஒரு பெரிய இது ஒண்ணு, அவர் உடனே ஒரு பிரம்மாஸ்திரத்தின் உடனே சொல்லிட்டு பாக்குறார். அப்ப அந்த இடத்துல கங்கை வராங்க. கங்கை உன்னுடைய மகன் தான் பிரபுஜி, உங்களுடைய மகன் தான் அவரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே அப்புறமா சரி இதாகிறாங்க. அப்புறமா பண்ண உடனே பேசிடு. அப்புறம் அவங்க பீஷ்மர் என்ன பண்றாரு, இவரு கூட போயிடுறாரு, அஸ்தினாபுருக்கு வந்துடுறாரு. இதுக்கு இடையில தான் வந்து பாத்தீங்கன்னா மீன குல பெண்ணை வந்து அதாவது சத்தியவதியை ஒரு திருமணம் பண்றதுக்கு ஆசைப்படுறார். அந்த அம்மா வந்து பண்ண மாட்டேன்னு சொல்லுது. உனக்கு ஆல்ரெடி ஒரு பையன் வேற இருக்கிறான், அந்த பையன் நாங்க சக்கரவர்த்தியா கொடுப்பீங்க, எனக்கு அந்த இது வேற வராதே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. அப்புறமா அதே ஒரு டல்லா இருக்கிறார், ரொம்ப சோகமா இருக்கிறார். சோகமா இருந்த உடனே கேட்கிறாப்புல பீஷ்மர் கேட்கிறார், சத்தியவிரதன் கேட்கிறான். சத்தியவிரதன் தான் ஒரு பேரு, பீஷ்மருக்கு பேரு, உண்மையான பேரு. சத்தியவிரதன் கேட்கிறான், என்ன விஷயம், என்ன சொல்லுங்கப்பா அப்படின்னா, இந்த மாதிரி சொன்ன உடனே நீங்க எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் போய் பேசி அவனை சமாதானம் பண்றேன்னு சொல்லிட்டு இவர் நேரா போய் சத்தியவதிட்ட வந்து சத்தியம் கொடுக்குறாரு. அவர் வாக்குறாரு, நான் வந்து திருமணம் பண்ணிக்க மாட்டேன், இனிமேல் நாட்டுக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன், அஸ்தினாபுரத்துக்கும் நான் பாதுகாப்பா இருப்பேன், நீ அதை பத்தி ஃபீல் பண்ண வேணாம், உங்க வயிற்றுல இருக்கிற குழந்தை பிறக்கிற குழந்தைக்கு நாட்டு சக்கரவர்த்தியா இருக்கும், அவங்களுக்கு நான் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இதுதான் இந்த கதையோட இதே வந்து இதுதான். ஸோ அந்த மாதிரி ஒரு பீஷ்மர். அதுக்கப்புறம் நம்ம இனி வரும்போது அதை பத்தி நிறைய படிக்கலாம். கர்ணன் ஒரு ஸ்டோரி சொல்ல போன்னு வச்சுங்களேன், இவங்க 2 பேரும் நரநாராயணன் சொல்லியிருக்கும் பாத்தீங்களா, அடிக்கடி சொல்லுவோமே, நரநாராயணா யாருன்னு, பகவானா இருக்க நாராயணா இருக்காரு. நர வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன், ஈர் உடல் ஓர் உயிர் 2 பேருமே. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க 2 பேரும். இவங்க 2 பேருமே சேர்ந்து இருந்தாதான் கர்ணனை கொல்ல முடியும், இல்லைன்னா கர்ணனை கொல்ல முடியாது. கர்ணனை யாருமே வதம் பண்ண முடியாது, இவங்க 2 பேரும் சேரணும். அதனாலதான் இந்த மகாபாரதத்துல அர்ஜுனனை வந்து இங்க வரான், இந்திரனுக்கு மகனாக வந்து ஒரு கிடைக்குது. பகவான் 2 பேரும் சேர்ந்தா அவனை கொல்ல முடியும். அது ஏன் கேட்டா, ஆழ்கடல்ல வந்து கடையும் போது வந்து அந்த அமிர்தத்தை சுவைச்சிடுறாரு. ரெண்டு அரக்கர்கள், 2 அசுரர்கள் குடிச்சிடுறாங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு அசுரன் வந்து குடிச்சிடறான். சேத்துருன்னு சொல்லிட்டு அந்த அசுரன் பேர், அவன் சேத்துருவன். அவன் வந்து அந்த பார்கடல்ல குடிச்ச பிறகு அவன் என்ன பண்றான், கவச குண்டலம், அதாவது கவசம் கூட, அந்த கவசம் போறது இந்த குண்டலம் இல்லையா, அது வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதை அவன் கொள்ளடிச்சிடறான் தேவலோகத்துல போயிட்டு அந்த அசுரன். ஏன்னா அசுரனை வதமும் பண்ண முடியாது, தேவர்கள்லாம் வதம் பண்ண முடியாது, ஏன்னா அவன் அந்த மாதிரி அமிர்தத்தை குடிச்சிட்டான் இல்லையா. அதனால அவனை வதம் பண்ணாலும் திருப்பி பிறந்து வருவான். அப்ப இவங்க 2 பேரும் நரநாராயண தான் அவனை கொல்றாங்க. 2 பேரும் கொல்றாங்க, இறந்துடுறான், திருப்பவும் பிறக்கிறான், திருப்பவும் அந்த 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 கவச கொண்டு களவாடுறான், திருப்பவும் அவனை கொல்றாங்க. இப்படியே 999 முறை அவனை கொல்றாங்க. கடைசி டைம்ல கொல்லும் போதுதான் பாத்தீங்கன்னா நேரம் என்ன பண்ணிடுறான், சூரிய பகவான் போய் தஞ்சம் அடைஞ்சிடறான். அவர் சூரிய பகவான் என்ன பண்றாரு, அவனுக்கு எனக்கு மகனாக இந்த இடத்துல பிறப்பா, துவாரகத்துல நீ பிறப்பான்னு சொல்லிட்டு அவனுக்கு கூப்பிடுறாரு. அவனுக்கு மகனாக பிறகுறாரு. அப்ப கவச கொண்டத்தோடு நீ சேர்ந்து பிறப்ப, அதை ஃபுல்லா வாழ்க்கையில நீ அனுபவிப்ப கடைசியா வரைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அது கவச கொண்டதுல வராங்க. கடைசியில வந்து 2 பேராக தான் கையில கொல்ல முடியும். ஏன்னா 999 முறை அவனை கொண்டுட்டாங்க அந்த அசுரனை. இப்போ 1000 வரை கொல்லணும்னா இங்க வந்துதான் இந்த மகாபாரதத்துல வந்து இந்த போர்ல தான் கொல்றாங்க கர்ணனை. ஸோ அவருடைய ஸ்டோரி இதுதான் கர்ணனுடைய. கிருபாச்சாரியார் ராமபிரான் பட்டாபிஷேகத்திலே இருந்தவர். கிருபாச்சாரியார் இதுலயும் வந்து இந்த யுகத்திலையும் வந்து கிருபாச்சாரியாரா இருக்கிறார். இங்க வந்து அவருடைய சகோதரி தான் கிருபி, அவங்கதான் வந்து துரோணாச்சாரியார் திருமணம் பண்ணிக்கிறார். அசோத்தாமன் கிருபாச்சாரியாரோட தெரியும் இல்லைங்களா, விகர்ணன், அப்புறமாத்து சோமசந்தன், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாவீரர்கள். இவங்க எல்லாமே இருக்காங்க, வெற்றி உள்ள அறிகுறிகள் இவங்க எல்லாமே அப்படின்னு யார் சொல்ற, துரியோதனன் சொல்றான் இல்லைங்களா. அதே மாதிரி 9வது ஸ்லோகம் என்ன சொல்லுவோம், எனக்காக உயிரை கொடுக்கக்கூடிய எண்ணற்ற மாவீரர்கள் பலரும் உள்ளனர்,
யுத்தத்தில் வல்லுநராக இவர்கள் அனைவருமே பலவிதமான ஆயுதங்களும் தயாராக உள்ளனர். எல்லாமே போருக்கு ரெடியா இருக்கிறாங்க. தற்பெருமை. இவங்க எல்லாமே கொல்லக்கூடியவர்கள் தான், எல்லாமே இறக்கக்கூடியவங்க தான், எல்லாருமே இல்லை. இவங்க சொல்றது எல்லாருமே. ஏன்னா வந்து எல்லாமே அசுரத்தன்மை வாய்ந்தவர் தான். இப்ப சொல்லணும்னா பீஷ்மரே வந்து ஒரு நல்ல இடத்துல பிறந்தவர் தான். ஆனா வந்து அங்க கொடுத்த சத்தியம் கொடுத்தாரு பார்த்தீங்களா, அந்த சத்தியத்தை வந்து காப்பாத்துறது பேர்ல அதர்மம் நிறைய செய்ய ஆரம்பிச்சாரு. கர்ணனும் அப்படிதான். இதெல்லாம் பின்னாடி படிப்போம், விரிவா படிப்போம். 10ல் என்ன சொல்றது, பாட்டனார் பீஷ்மரால் சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட நமது பலம் அளிக்க, அதாவது அதனால் பீமனால் கவனமாக பாதுகாக்கப்பட்ட பாண்டவ சேனை அளவிடக்கூடியது அப்படின்றார். ஏன்னா பீஷ்மர் தான் இவங்களுடைய சேனைக்கு, இந்த பௌரவ சேனைக்கு தளபதியா இருக்கிறார். அவங்க 7 சேனைக்கு தளபதியா சொன்னோம் விஸ்வரூபன், அதாவது திருபதனோட பையன். அதை பத்தி ரொம்ப பெருமையா இங்க வந்து இந்த 4 ஸ்லோகத்திலையும் சொல்லியிருந்திருக்காரு. இப்ப 11ஆம் ஸ்லோகம் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, படை அனுபவிப்பின் நுழைவாளின் தன்மது, அதாவது போர் முனைகளில் இருந்தபடியே நீங்கள் அனைவரும் பாட்டனார் பீஷ்மருக்கு முழு பாதுகாப்பு அளிக்க வேண்டும். போர் நிலைங்கிறது எல்லாருமே நீங்க எல்லா படத்த வீரர்களும் அவருக்கு பாதுகாப்பா இருங்க அப்படின்றத இங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு பாருங்க. இந்த விஷயங்கள்ல வந்து தற்பெருமை பேசுறார், அதே மாதிரி சந்தேகம் படுறாரு. யாரு? துரியோதனன் இல்லைங்களா? சரி, இந்த 12வது பதம் என்ன சொல்லுது பார்த்துட்டு நம்ம இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, 12வது பதம் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. தஸ்ய சஞ்சனயன் குரு விருத்தः பிதாமஹः சிம்ஹநாதம் வினத்யோச்சைः சங்கம் தத்மௌ பிரதாபவான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அழகா. பின்னர் குரு வம்சத்தின் மாவீரம், அதாவது மாபெரும் வீரரும் பாட்டனருமான பீஷ்மர் தனது சிங்க கர்ஜனை போன்ற உறக்க ஊதி துரியோதனுக்கு மகிழ்ச்சியும் கொடுத்தார். இந்த பதம் பாருங்க, ஏன் அந்த மாதிரி பண்றாரு பீஷ்மர்? உடனே பாத்தீங்கன்னா, இப்ப வந்து துரோணாச்சாரியா சந்தேகப்படுறான், தற்புறமேவ பேசுறான், மற்ற படை வீரர்லாம் வந்து ஒரு மாதிரியா பேசிட்டு இருக்கான். ஆனா துரோணாச்சாரியரும் உள்ள இருக்க ராஜேந்திரன் மூலியமாவே அவரை சிறுமிப்படுத்துறான். இது ஒண்ணு பீஷ்மருக்கு. ஏன்னா துரியோதனை ஒரு டக்குனு துரோணாச்சாரியர் வேற மாதிரி ஸ்டெப் எடுத்துட்டாருன்னா பிரச்சனை ஆயிடுமே. அப்ப அந்த திசையை திருப்பணும். அதே மாதிரி இவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான் துரியோதனன், அவனை கண்ட்ரோல் பண்ணணும். துரோணாச்சாரியரும் கோவப்படாம அவரை சாந்தப்படுத்தணும். மற்ற படை வீரர்கள்லாம் பெருமையா பேசிட்டு இருக்கான் துரியோதனன். எல்லாரையும் சாந்தப்படுத்துறதுக்கு ஒரே என்ன வழின்னு பார்த்தோம்னா, 8 சங்கத்து ஊதிடும். 8 சங்கத்து ஊதிட்டாரு. அவர் ஏன் சங்கு ஊதினாரு அப்படின்னு பாருங்க. துரியோதனன் உள்ள பரிவுனால். ஏன்னா அவன் வந்து நிறைய விஷயங்கள் பேசினே இருக்கான். ஏன்னா அதர்மம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவன் இன்னும் நிறைய பேச விட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டே இருப்பான். அப்ப நிறைய அதர்மம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அவனுள்ள ஒரு பாசத்தினால என்ன பண்றாரு, அவனை கண்ட்ரோல் பண்றாரு. இப்ப யாராவது தப்பு பண்றோம், நம்ம வீட்டுல யாராவது தப்பு பண்ணணும்னு வச்சுக்கல, நாம வந்து அவங்க தப்பு பண்றவங்கள உடனே தண்டனை கொடுக்கணும். ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த ஆத்மா வந்து எத்தனை பிறவி போனாலும் சரி, இந்த வாழ்நாள்லயே அவன் கண்டிப்பா தண்டனை அனுபவிச்சே ஆவாங்க இல்லைங்களா? அந்த ஆத்மாவுக்கு நமக்கு வந்து அதை புத்திமதி சொல்லி இது பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அதுதான் இவன் வந்து அவன் மேல ஒரு பரிவுனால அவர் சங்கத்து ஊதிட்டார். 1. 2வது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, துரியோதன பயந்த உள்ளத்திற்கு ஆறுதல் அளிக்க. ஏன்னா பயந்துதான் அவன் சொல்லிட்டு இருக்கான். ஏன்னா நம்ம தப்பு பண்றோம் நல்லா தெரியுது துரியோதனுக்கு. இது எல்லாமே குருஷேத்திரம் என்று போர் பண்ற இடம் வந்து ஒரு புனிதமான இடம் அது. அதனால துரோணாச்சாரிய சிறுமைப்படுத்தணும்னு என்ன இல்லை, அவன் அறியாமை தான் பேசிட்டு இருக்கான். அசுரத்தனமான அறியாமை தான் பேசிட்டு இருக்கான். அதனால அவனுக்கு அந்த ஆறுதல் அளிக்கதான் வந்து சங்கத்து ஊதனன். 2வது பாயிண்ட். 3வது பாத்தீங்கன்னா, சிங்கம் போன்ற அவரது நிலையை நிலைநாட்ட. நான் இருக்கேன், தைரியமா இரு. யாருக்கு? துரியோதனுக்கு, தன்னுடைய படை வீரர்களுக்கு, எல்லாருக்கும் நான் இருக்கிறேன் அப்படின்றத ஒரு தைரியப்படுத்துக்காக தான் வந்து 3வது சிங்கம் போல இருக்கின்றார். அதாவது அனுமதி பாத்தீங்கன்னா 4வது பாயிண்ட் தான் பாத்தீங்கன்னா, போரில் விட்டு கொடுக்க போவதில்லை ஆனால் என்று உணர்த்த, அதை கடமைக்காக போர் பண்றது. சொல்ல போனா நான் இருக்கிறேன், ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா கடமைக்காக தான் பண்றேன். அதாவது ஒரு சில விஷயம் பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல குழந்தைகளை வளர்க்கும் போது பாத்தீங்கன்னா, இது நம்மளோட பிள்ளை, குழந்தைங்க நல்லபடியா வளர்க்கணும், ஃபியூச்சர் நல்லா வரணும், பெரிய ஆளா வரணும், நல்ல கல்வி ஞானத்தை கொடுக்கணும்,
ஒரு நல்ல உத்தியோகத்தை வாங்கி கொடுக்கணும், ஒரு நல்ல திருமணம் பண்ணிக்கணும். இது நம்ம நார்மலா செய்யற கடமை தான் இல்லைங்களா? அது நம்ம செய்யற கடமை தான் அது. நம்ம இல்லைன்னா இந்த இந்த இதே குழந்தைய வந்து மோகம் போயிட்டு நம்ம அந்த குழந்தை மேல ரொம்ப மோகமாயிட்டுன்னு செய்யலாம். ஒரு நம்ம பிள்ளை மேல குழந்தை மேல பையன் மேல மோகமாயிட்டுன்னு செய்யலாம். இவன் நிறைய பேரண்ட் அப்படிதான் இருக்கிறாங்க. என்னன்னு கேட்டு பாருங்களேன். 60 வயசா இருக்கிற நான் ரிட்டைர்மெண்ட் ஆயிட்டேன். ரிட்டைர்மெண்ட் என்ன பண்ணோம், வீட்டுல பசங்க நமக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிதான் எல்லா பேரண்ட்டையும் நினைக்கிறாங்க இன்னைக்கு. அது பெரிய தப்பு அது. ஏன்னா வேதங்களை சொன்னபடி எல்லாருக்கும் ஒரு கடமை கட்டுப்பாடு கொடுத்துருக்காரு. அந்த கடமை கட்டுப்பாடு யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது இல்லைங்களா? ராமனுக்கு என்ன கடமை கொடுத்துருக்காரு, அதே மாதிரி சத்திரனுக்கு என்ன, சூத்திரனுக்கு என்ன, வைசியனுக்கு என்ன, ரொம்ப அழகா கொடுத்துருக்காரு. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா 50 வயசுக்கு அப்புறம் சன்னியாசி வாழ்க்கை, இந்த வனவாச வாழ்க்கை வாழணும். 75 வயசுக்கு பிறகு சன்னியாசி எடுத்துக்கணும், எல்லாருமே எடுத்துக்கணும் சூத்திரனை தவிர. ஆனா யார் செய்யற அந்த மாதிரி கிடையாது இல்லைங்களா? சோ இதுதான் மோகம். அப்ப நம்ம எல்லாமே பந்தப்பட்ட வாழ்க்கை தான் வாழறோம், நம்ம எல்லாமே கருமிகள் தான். அப்ப இவர் என்ன சொல்றாருன்னா, கடமைக்காக நான் போர் பண்றேன் அப்படின்னா வந்து அது அந்த அந்த அர்த்தத்தை தான் அவர் அந்த மாதிரி பண்றாரு. இது 4வது பாயிண்ட். 5வது பாயிண்ட், வெற்றிக்கு வாய்ப்பே இல்லைன்னு மறைமுகமாக உணர்த்துறாரு. அவனையும் சந்தோஷப்படுத்துறார், எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும், இந்த மாதிரி இருக்குது. ஆனா வந்து இவருடைய உள் லெவல்ல பாத்தீங்கன்னா இது வந்து கண்டிப்பா வந்து இது வாய்ப்பே இல்லைன்றது அவர் உணர்த்துறாரு. இப்ப 5 விதமான விஷயங்கள் நம்ம படிச்சுக்கோம் இல்லைங்களா? இப்ப 13வது பதம் பாருங்க, அவர் கண்டினியூட்டி தான் இது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரே நிமிஷம் ஜூம் பண்ணிக்கிறேன். தத சங்கர்ச்ச பேர்யஸ்ச பணவானக கோமுகாஹ சஹசைவாப்யஹ யந்த சப்தஸ் துமுலோ பவத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அழகா படிச்சீங்க. இந்த 13வது பதம் என்ன சொல்றாரு, கண்டினியூட்டி தான். அப்படியே அதன் பின் சங்குகள், மத்தளங்கள், முரசுகள், கொம்புகள், தாரைகள் என அனைத்தும் ஒரே சமயத்தில் முழங்க பொறியிலின் பேரழி மிகவும் பயங்கரமாக இருந்தது அப்படின்னு. ரொம்ப அதாவது மத்தளங்கள், சங்குகள், இப்ப இவங்க எடுத்து ஊதினாரு இல்லையா, பீஷ்ம எடுத்து ஊதன உடனே அர்ஜுன துரியோதன ஊதுறான், அப்புறம் கர்ண ஊதுறான், விகர்ண ஊதுறான், எல்லாத்தையும் ஊதுறான் இவங்க சைடுல எல்லாமே. அப்புறம் உடனே கம்புகள், அதாவது கொம்புகள், அப்புறம் முரசுகள், தாரைகள், தாரை கம்பட்டம் எல்லாமே அடிக்கிறாங்க. தபால் டிபின்னு அடிச்சுட்டு ஒரு கரவொலியே கேட்டு கிடக்குதாங்க இல்லைங்களா? சரி, அவங்க சைடுல எல்லாம் ஊதிட்டாங்க. இப்ப நம்ம சைடுல யார் ஊதுறாங்க பாப்போமா, என்னன்னு பாப்போம். 14வது பதம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ததஹ ஸ்வேதைர் ஹயைர்யுக்தே மஹதி ஸ்யந்தன ஸ்திதௌ மாதவ பாண்டவஸ்சைவ தீயௌ சங்கௌ. அது என்னது தெரியலையே, அது ஒருத்த தெரியும். ஓகே ஓகே மாதாஜி, ஓகே. இங்க என்ன சொல்றாருன்னா 14வது பதம் பாத்தீங்கன்னா, இருதரப்பில் வெள்ளை குதிரைகள் பூட்டிய மிக சிறந்த ரகத்தில் அமர்ந்திருந்த பகவான் கிருஷ்ணரும் அர்ஜுனனும் தங்களது தெய்வீக சங்கங்களை முழங்கினர். இப்ப இவங்க சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா, இப்ப அவங்க சைட்ல எல்லாம் ஊதி முடிச்சுட்டாங்க. அப்ப உடனே இவர் என்ன பண்றாரு, பகவான் என்ன பண்றாரு, ரொம்ப அழகான ரதம் அது. என்ன அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட ரதம் இல்லையா, அக்னி பகவானால கொடுக்கப்பட்ட ரதம் அது. அந்த கொடி மேல அனுமான் கொடி இருக்கு, அனுமான் சிம்பிள் போட்ட கொடி இருக்கு. ஸோ இவருடைய சங்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற சங்கு அது. இந்த சங்கு எடுத்து ஊதுறாரு பகவான். ஃபர்ஸ்ட் பகவான் தான் ஊதுறாரு, அதுக்கப்புறமா அர்ஜுனன் எடுத்து ஊதுறான். தெய்வீகமான சங்குகள். இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூத்தவர்கள் என்ன ஆசீர்வாதங்கள் என்று அப்புறம் உப்பு போன்ற முக்கியமானது ஒருவரின் முன்னேற்றத்தை அதிவேகமாக உறுதிப்படுத்துகிறது. இப்ப இந்த படத்துல வந்து பாக்குறீங்களே, துருவ நட்சத்திரம் பிறந்தவர், துருவ மன்னர். இவர் யாருன்னா நம்ம நாரதர். அவருக்கு வாசுதேவ மந்திரத்தை கொடுக்குறார். ஒரு குரு என்ற ஸ்தானத்துல, மூத்தவன்ற ஸ்தானத்துல துருவ மகாராஜாக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா வந்து வாசுதேவ மந்திரத்தை உபதேசம் பண்றார். இந்த காட்சி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ அங்க வந்து சங்கு எடுத்து ஃபர்ஸ்ட் யார் ஊதுனா,
இந்த குரூப்லயே மூத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பீஷ்மர். அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு. உடனே இவங்க எல்லாம் இப்ப இவங்க சைட்ல இருந்து ஊதுறாங்க. நம்ம ஒரு சாப்பாட்டுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் உப்பு இருக்கு இல்லையா, உப்பு ரொம்ப இம்பார்ட்டன்ட். உப்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை இல்லையா. அது மாதிரி அங்க பீஷ்மர் வீட்டு ஊதின உடனே அவர் ஆசீர்வாதம் கிடைச்சிச்சு. ஏன்னா அங்கே அவருடைய தன்மை என்ன, அவருடைய உள் மனசு என்ன சொல்றது துரியோனுக்கு தெரியும், பகவானுக்கு தெரியும், பாண்டுக்கு 5 பேருக்கும் தெரியும் பீஷ்மரோட மனநிலை என்னன்ட்டு. அப்போ அவரு உத்தரவாதம் கொடுத்துட்டார், நம்ம ரெடியா நம்மளுக்கு ஊதணும்னு சொல்லிட்டு வராங்க. அப்போ ஒரு முன்னேற்றத்துக்கு அதிவேகமாக உறுதிப்படுத்துகிறது நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா. பகவான் கிருஷ்ணனோட இருப்பு மட்டுமே எல்லா மங்களங்களையும் அளித்தரும். அவரை சார்ந்த அனைவருமே திவ்யமானது. ஏன்னா பகவான் வந்து சங்கு எடுத்து ஊதுனா அங்க உத்தரவாதம் கொடுத்துட்டாங்க, அவங்க ஓகே சிக்னல் கொடுத்தாச்சு. இங்க எடுத்து இவங்க பகவானுக்கு ஊதுன. பகவானை பத்தி இப்ப படிப்போம். பகவான் மங்களமானவர் பகவான். ஏன் அப்படின்னு சொல்றது பாத்தீங்கன்னா, பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் தாயார் இருப்பாங்க, கனகோலி தாயார் இருப்பாங்க. ஏன்னா பகவானுடைய இதயத்துல தாயார் இருக்கிறாங்க இல்லைங்களா. அவங்க எங்கெல்லாம் லக்ஷ்மி தாயார் இருக்கிறாங்களோ, கனகோலி தாயார் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ கண்டிப்பா அங்க செல்வமும் அசாதாரண வலிமையும் இருக்கும். தாயார் எங்க இருக்காங்களோ அங்கெல்லாம். அப்ப பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்கெல்லாம் வந்து செல்வம் செழிப்போடு தான் இருப்பாங்க. மங்களகரமானவர் பகவான். வெற்றிக்கான அறிகுறி அது. எத்தோன்னு சங்கு இவர் தான் ஊதினார் இவங்க சைட்ல இல்லைங்களா. அப்ப வெற்றிக்கான அறிகுறிகள் பாருங்க, தெய்வீகமான சங்குகள். இந்த 6 சங்கு படிப்போம் இப்போ. அதே மாதிரி கிருஷ்ணர் இறுதி இருப்பு வெற்றி உறுதிப்படுத்துகிறது. 2வது பாயிண்ட். 3வது பாயிண்ட், அர்ஜுனன் கொடியில் அனுமான் இருக்கார், தாயார் இருக்காங்க, அதிர்ஷ்ட தேவதை லட்சுமி தாயார், கனகோலி தாயார் இருக்கிறாங்க. அப்ப அர்ஜுனன் கொடுக்கப்பட்ட அக்னி தேர். ஆனா 24 விஷயங்கள் சொல்லலாம், 24 விஷயங்கள் அறிகுறி சொல்லலாம். வெற்றிக்கான அறிகுறிகள். குருஷேத்திரம், அது போர் பண்ற இடம் குருஷேத்திரம். 2வது அவங்க எல்லாமே அதர்மவாதிகள், அந்த சைடுல உள்ளவங்க எல்லாருமே அதர்மவாதிகள். இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம சாரம் சொல்லலாம், வெற்றிக்கான அறிகுறி சொல்லலாம் இல்லைங்களா. சரி, இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். நாளைக்கு 15வது ஸ்லோகத்துல படிக்கும் போது இந்த வெற்றிக்கான என்னென்ன அறிகுறிகள் சொல்லிட்டு நம்ம ரொம்ப விரிவா படிக்கலாம். இந்த சங்குகள் எல்லாம் படிக்கணும், இதெல்லாம் டைம் இருக்காது. அந்த 15வது ஸ்லோகம் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்லோகம் எடுத்துனா அதை முடிச்சிடணும், முடிக்காம பாதிலே போகக்கூடாது. அதனால நாளைக்கு இந்த 15வது ஸ்லோகம் படிப்போம். ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. டைம் ஆயிடுச்சு. நாளைக்கு அது தயவு செய்து 8:30 மணிக்கு எல்லாரும் வந்துருங்க. கரெக்டா 8:30 மணிக்கு. 8 காலுக்கு இங்கிலீஷ் போயிட்டு இருக்கு. அவங்க 8 மணிக்கெல்லாம் முடிச்சிருவாங்க. சில நேரம் அவங்க 8 காலுக்கு நீங்க உள்ள வந்துருங்க. 8:30 மணிக்கு நம்ம கிளாஸ் எடுப்போம். நாளைக்கு 9 மணிக்கு. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु जी. कन्या प्रभु नित्यानंद हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम ओम हरे कृष्णा. நன்றி ஜி, ரொம்ப நன்றி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நிறைய படிக்கலாம். நமக்கு வந்து